Hi guys, welcome all to Kumari channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு டானிக் பற்றி தான். ஸோ இந்த டானிக் வந்து புதுசாக பேர்ட்ஸ் வளர்க்குற நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, இல்லை இது யூஸ் பண்ணால் ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு கூட திங்கிங்கில் இருக்கும். பட் மேக்ஸிமம் பேர்ட்ஸ் ரொம்ப நாளாக வளர்த்திட்டு இருக்கவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த டானிக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டானிக் வந்துட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது தான். ஸோ அந்த டானிக்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிங்கோவிட். ஸோ இதுதான் இந்த டானிக் வந்துட்டு ஹியூமனும் யூஸ் பண்ணுவாங்க, மனுஷங்களும் யூஸ் பண்ணுவாங்க, அண்ட் தென் பேர்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு நல்லா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கிற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே வந்துட்டு பேர்ட்ஸுக்கு ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்குது. ஸோ பேர்ட்ஸுக்கு இதனால என்ன ஹெல்ப் கிடைக்கிது, இந்த டானிக்னால என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் அண்ட் தென் விட்டமின்ஸ் வந்துட்டு நல்லாவே இதுக்கு பேர்ட்ஸுக்கு கிடைக்கிது. ஸோ இது வந்துட்டு நீங்கள் ரெகுலராக வைக்கக்கூடாது. 3 days once 4 days once தண்ணி மாற்றுவோம் பார்த்தீங்களா, ஒரு டைம் வந்துட்டு தண்ணி மாற்றி வைக்கும்போது இதை மிக்ஸ் பண்ணி வைக்கணும், இன்னொரு டைம் தண்ணி மாற்றும் போது நார்மல் வாட்டர் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இது வந்துட்டு ஒரு டேப், அதாவது ஒரு மூடி அளவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன மக்கு இல்லாட்டி வந்துட்டு ஒரு கப்பில் வந்துட்டு கலந்தால் போதும். ரொம்ப நிறைய கலந்துடக்கூடாது. யூஸ் பண்ண அதுக்கு முன்னாடி மறக்காமல் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. பிகாஸ் வந்துட்டு இந்த டானிக் நல்லா திக்காக இருக்கும், கீழே வந்துட்டு அந்த இதெல்லாம் ஒட்டி இருக்கும். ஸோ கொஞ்சம் டிசால்வ் ஆகாது. ஸோ நல்லா குலுக்கிக்கோங்க. ஸோ ஒரு மூடி வந்துட்டு ஒரு சின்ன மக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு சின்ன மக்குக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து எனக்கு ஒரு 3 கப்புக்கு வரும். நீங்கள் வந்துட்டு ஒரு காலனியாக வச்சுருந்தாலும் சரி, காலனியாக வச்சுருந்திங்கன்னா ஒரு 4 5 6 மூடி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பவுலில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 மூடியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகாது. ஸோ மறந்துடாதீங்க, தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் வந்துட்டு ஃபுல்லாக இது டிசால்வ் ஆகும். ஸோ மறந்துடாதீங்க. அண்ட் தென் வந்துட்டு இது 3 days சொன்ன மாதிரி 3 days ஒன்ஸ் வந்து வச்சிங்கனாலே போதும். பேர்ட்ஸுக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது வைக்கிறதுனால என்னோடய பேர்ட்ஸுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஹீட்டுக்கு புண்ணுலாம் வரும் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அவாய்ட் ஆகிருக்கு. அண்ட் தென் இந்த கண்ணு வலி வரது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பேர்ட்ஸ் வந்து ப்ரீடிங்க்கு இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. முட்டை வந்துட்டு நீட்டாக, அதாவது நல்லா வைக்குது, பொரிக்கிற திறனும் அதிகமாகிருக்கு, முட்டையோட பொரியிற திறனும் அதிகமாகிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கட்டில் போன் என்ன தான் ஹெல்ப் பண்ணாலும் இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி விடுற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் எந்த பயமும் இல்லை. கிட்டத்தட்ட நான் இதை வந்துட்டு ஒரு 4.5 months யூஸ் பண்ணியிருக்கேன். 4.5 months ஆர் 5 months நியர்லி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது. மறந்துடாதீங்க, அந்த இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஊற்றினீங்கன்னா அது வந்து தண்ணியில் டிசால்வ் ஆகிருக்காது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேர்ட்ஸுக்கு வந்து உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஜிங்கோவிட்டை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இதோட எஃபிஷியன்சி எப்படி இருக்குது, உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்ஸை பின் பண்ணி வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிடுங்க. ஸோ அது தகுந்த மாதிரி நம்மளும் வீடியோஸ் போடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மேலும் உங்களோட பேர்ட்ஸ் லவர்ஸ் அண்ட் தென் பேர்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். இந்த வருது.